ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஒரு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம், மைக்ரோவேவ்க்குள்ள வாட்டர் மெலன் வச்சு அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து முட்டையை ஒன்று எடுத்துக்கிறாங்க, அதை வந்து உள்ளே வச்சுக்கிறாங்க. உள்ளே வச்சு அது கொஞ்ச நேரம் சுற்றினோடனே அது கொஞ்ச நேரத்தில் அது அப்படியே வெடித்து செதுடுது. அந்த அளவுக்கு அது எஃபெக்டிவாக வெடிக்குது. இது ஏன் அப்படி வெடிக்குதுன்னு தெரில, ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வாட்டர் மெலன் வைக்கிறாங்க. வாட்டர் மெலன் வச்சா இந்த அதில் வெடிச்சா என்ன ஆகுது, மைக்ரோவேவ் காலியாக பண்ணும்ல. சரி பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு இது ஒரு பெரிய யூடியூப் சேனல் தான் செஞ்சு பார்த்துருக்காங்க. வாட்டர் மெலன் வச்சு அதுவும் சுற்றுது வெடிக்கணும்னு பார்த்தா வெடிக்கலை, அது வெந்து போச்சு. சரி ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாட்டா, பை பை.